வணக்கம். இன்றைக்கி வந்து சீலிங் ஃபேனில் 4 ஒயர் இருந்ததுன்னா அதை எப்படி நம்ம கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ 2 ரெட் ஒயர் இருக்குது, 2 பிளாக் ஒயர் இருக்குது. இப்போ 2 ரெட் ஒயருக்கும் இடையில வந்து நம்ம மல்டிமீட்டர் வச்சு அளக்கும்போது 200 ஓம் காமிக்குது. 2 பிளாக் ஒயருக்கும் வச்சு அளக்கும்போது 136 ஓம் காமிக்குது. இது ரெண்டும் தனித்தனி வைண்டிங்கு. ஆனால் இப்போ ரெட்டு பிளாக்கு அப்படி வச்சு பார்க்கும்போது அங்கே கனெக்ஷனே இருக்காது, வெளியே எடுத்து விட்ருப்பாங்க. நம்ம என்ன பண்ணிக்கலாம், எந்த ரெட்டை வேணாலும் எந்த பிளாக்கில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ரெட்டை இந்த பிளாக்கில் தான் ஜாயின் பண்ணணும்னு கிடையாது, எந்த ரெட் ஒயரை வேணாலும் எந்த பிளாக்கில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நான் அது மாதிரி ஜாயின் பண்ண போகிறேன். அவ்வளோதான். இப்போ ஜாயின் பண்ணிட்டோம்னா இப்போ 3 ஒயர் மாதிரி வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மல்டிமீட்டர் வச்சு அளக்க போகிறோம். மல்டிமீட்டர் வச்சு அளந்தோம்னா எந்த 2 ஒயரில் வந்து ஹை ஓம் காமிக்குதோ அந்த 2 ஒயரில் தான் வந்து நம்ம கெப்பாசிட்டர், அதாவது கண்டென்சர் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ எதில் ஹை ஓம் காமிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இது 200 காமிக்குது, இதில் 136 காமிக்குது, 200 காமிக்குதா, இது ரெண்டுலேயும் பார்த்தா 336, அதாவது 200 + 136 சேர்ந்து 336, அதாவது 336 ஓம் காமிக்குது. இல்லை, அதில் தான் நம்ம கெப்பாசிட்டர் ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ 200 ஓம் ஒன்று காமிக்குது, 336. இந்த 336 ஓமில் இப்போ ஒரு கண்டென்சர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தகவல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணிக்கலாம். கூடவே மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். லைக்லாம் பண்ணுறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த கண்டென்சரை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கிறது ஒன்று 200 ஓம் காமிக்கும், இன்னொன்று 136 ஓம் காமிக்கும். அதில் நீங்கள் வந்து ஃபேஸ் நியூட்ரலை கொடுத்து பார்க்குறீங்க. எப்போ வந்து ஃபேன் வந்து கிளாக் வைஸில் ரொட்டேட் ஆகுதோ, அந்த ஃபேனுடைய பாடி எப்போ கிளாக் வைஸில் ஆகுதோ அந்த கனெக்ஷனில் தான் நீங்கள் கொடுத்துக்கணும். இப்போ 200 கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த கனெக்ஷன் புரியுதான்னு பாருங்கள் உங்களுக்கு. இப்போ ஒன்று 136 ஓம் காயில் சுற்றிருக்கு, ஒன்று 200க்கு. இப்போ ரெண்டையும் ஜாயின் பண்ணதை வந்து நம்ம காமனாக எடுத்துக்கிறோம். அடுத்தது கெப்பாசிட்டர் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நான் இதில் இதை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை இப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எதில் கிளாக் வைஸ் ரொட்டேட் ஆகுதுன்னு பார்த்து நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கணும். தேங்க்யூ.